கிறிஸ்துவிலே மிகவும் பிரியமானவர்களே 3/6/2025 உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள் ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இன்றைக்கு இவருடைய பாதுகாப்புக்காய் ஜெபிக்கும்படி என் தேவனுடைய சமூகத்தில் வருகிறேன். என் தேவனுடைய நிறைவும் அன்பும் கிருபையும் இவருடைய வாழ்க்கையிலிருந்து செயல்படும்படி நீர் செய்தருளும்படி ஜெபிக்கிறேன். எல்லா பொல்லாப்பு நாசமோச வேலைக்கு இவரை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளும்படி கரம் இவரோடு இருப்பதாக, உடைய நன்மை இவரோடு இருப்பதாக, உடைய ஆசீர்வாதத்தினால் இவரை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து சிந்தின பரிசுத்த ரத்தத்தை இவர் மீதும் ஒரு குடும்பத்தின் மீதும் செய்கிற சகல காரியத்தின் மீது பூசுகிறேன். ஆக இந்த நாள் முழுவதும் மகிமையின் ஆசீர்வாதம் இவரோடு இருப்பதாக, முடியும் நிறைவு இவரோடு இந்த அற்புதத்தை செய்யட்டும் தகப்பனே. ஏசாயா 51:12 படி நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கூடிய வார்த்தையின்படி நீர் ஆறுதல் செய்கிற தேவனாயிருந்த ஆண்டவரே இவரோட பேரை நீங்கள் பெருமைப்படுத்துங்க. சகல நன்மையுமே கொடுங்க. இயேசுவின் நாமத்திலே ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான ஜெப பங்காளரே, ஒரு நிமிடம் நம்ம இந்திய தேசத்திற்காகவும் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, 3/6/2025 இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாக என்னுடைய சமூகத்தில் வருகிறேன். இந்திய தேசம் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. தேசமானது நன்மை பார்க்கும்படி நீர் செய்தருளும்படி ஜெபிக்கிறபடி கோலும் கைத்தடியும் தேசத்தை தேட்டட்டும். உடைய நிறைவானது தேசத்திலிருந்து செயல்படும்படி நீர் செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. தேசத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீங்கள் தாங்க. எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கூடிய இயேசு கிறிஸ்துவும் அவர் சிந்தனை வெளியேறப்பட்ட ரத்தத்தை வைத்து ஒப்புக் கொடுக்கிறேன். அத்தோடு இந்திய தேசத்தில் எழுப்புதலை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். எழுப்புதலை தருவீராக எங்கள் கண்கள் பார்க்கும்படி நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். நேற்றும் இன்றும் என்று மாறாதவராகி இயேசுவின் நாமத்திலே ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான ஜெப பங்காளரே, ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். இந்த நாள் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நீங்கள் வளரும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன்.